தமிழரவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை கேட்டு பதறிய EVKS இளங்கோவன் அவர்கள். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது நேற்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவானது வெளியாகி இருந்தது. இதில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான EVKS இளங்கோவன் அவர்கள் 1,10,000 வாக்குகளும், அதிமுக சார்பாக போட்டியிட்ட தென்னரசு அவர்கள் 43,000 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட மேனகா நவனிதன் அவர்கள் 10,827 வாக்குகளும் பெற்றிருந்தனர். இந்த நிலையில் வெற்றி பெற்ற பிறகு செய்தியாளரை சந்தித்த EVKS இளங்கோவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை கேட்டு பதறிய காணொலியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நாம் தமிழரே இல்லைங்க. ஆதித்தனார் அந்த காலத்தில் ஆரம்பித்த கட்சி நாம் தமிழர். அந்த கட்சி இருக்காது எனக்கு தெரியல. அதனால இல்லாத கட்சி சொல்கின்றதுக்குலாம் நான் அது போன தேர்தல் இல்லைங்க. இப்போ 6,000 தானே வாங்கியிருக்காரு. இந்த தேர்தல் 10,800 வாங்கி இந்த தேர்தல் இப்போ இல்லைங்க. 10,800 சரி. இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் பலரும் தங்களது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.